எங்கள் அப்பாவோட காலுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசித்தேன். முடிவு பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம், லைஃப்பில் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிப்பேன். பட் ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டேன்னா அந்த டெசிஷனை ரிக்ரெட் பண்ணாலும் பின்வாங்க மாட்டேன். கிட்டத்தட்ட 1 டே கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டல்லையே இருந்து திருப்பி வீட்டுக்கு போகும்போது அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. ஏன்னு தெரியல, மலர் என்ன ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் என்னை விசிட் பண்ணவே இல்லை. மேபி அன்பு இல்லம்ல எனக்காக ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி வச்சிருக்காளோ என்னமோ. பிரியா கார்ல நானும் அவளும் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். பிரியா வர வழி எல்லாம் இந்த மலர் போன் ஏன் நாட் ரீச்சபிள்னு வருதுன்னு புலம்பிட்டே வந்தான். நாங்க அங்க ரீச் ஆன உடனே என்னோட ஹோல் ஃபேமிலி, அந்த குழந்தைங்க, ஸ்டாஃப்ஸ்னு எல்லாரும் கேட் கிட்ட எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எக்ஸப்ட் மலர். அவளை மட்டும் காணோம். எங்க போய் ஒழிஞ்சுக்கிட்டாலோ தெரியலன்னு யோசிச்சுட்டே கார்ல இருந்து இறங்கினேன். என்னை ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போனாங்க. எதுக்கு தானோ இதெல்லாம், எல்லாம் இந்த மலர் பண்ண வேலையா தான் இருக்கும். அவ என் கையில மாட்டினா மண்டேலே 2 கொட்டு கொட்டலான்னு அவளை தேடினேன். பட் அவளை காணவே காணும். கொஞ்ச நேரத்துல அந்த குட்டி பொண்ணு ஹரிணி கையில மடிச்ச வச்ச பேப்பரோட என்கிட்ட ஓடி வந்து, இத மலர் அக்கா அவங்க கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டா. நான் சொல்லல, ஏதோ வளர்றா போல. சரி, அப்படி என்னதான் எழுதியிருக்கான்னு பாப்போம். டியர் மதன், நீ இந்த லெட்டரை பிரிச்சு படிக்கும்போது நான் உன் பக்கத்துல இருக்க மாட்டேன். ஐ நோ இட் சவுண்ட்ஸ் ட்ரமாட்டிக், பட் அதான் உண்மை. உனக்கு நடந்ததெல்லாம் ஒரு நார்மல் ஆக்சிடெண்டா என்னால் எடுத்துக்க முடியல. நான் இந்த ஊருக்கு நிறைய கனவுகளோட வந்தேன். ஐ தாட் ஐ குட் சேஞ்ச் சம்ஒன்ஸ் லைஃப். நீ என் வாழ்க்கையில் வந்ததும் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆனதை ஃபீல் பண்ண. முகத்துலையும் பேஸ்லையும் வேணா இதை சொல்லாமல் இருந்திருக்கலாம். பட் திஸ் இஸ் த ட்ரூத். யூ சேஞ்ச் மை லைஃப். அண்ட் பிரியா, நல்ல ஃப்ரெண்ட்னு சொல்கிறதுக்கு பதிலாக எனக்கு ஒரு நல்ல சிஸ்டர்னே சொல்லலாம் அவங்கள. ஐ எம் ஸோ சாரி பிரியா அண்ட் மதன். ஐ ஷுடன்ட் ஹாவ் கம் ஹியர். என்னோட ப்ரெசன்ஸ்னால நீங்கள் 2 பேரும் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, என்னை எவ்வளோ கேர் பண்ணியிருக்கீங்க. இப்போது உனக்கு நடந்த இந்த இன்சிடெண்ட் எனக்கு நடந்திருந்தா கூட அதை நான் சந்தோஷமாக ஏற்றுட்ருப்பேன். பட் என்னோட எக்ஸிஸ்டன்ஸ் எல்லாரையும் ஹர்ட் பண்ணுது, எய்தர் வித் ஆர் வித்தவுட் மை இன்வால்மெண்ட். ஸோ நான் இப்போ பண்ணிட்டு போகிற காரியத்துக்கு எப்படி மன்னிப்பு கேட்க போகிறேன்னு தெரியல. Hope you forgive and forget me. I'm living Madurai. Don't try to find my address or phone number. என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணேன். Take care of Priya and அன்பு இல்லம். Goodbye Madan. With so much of love, Malar.